வெல்கம் டு Dvlogs Tamil. இன்னைக்கு நாம பெடல் மிஷின்ல பெடல் எப்படி போறதுன்னு பார்க்க போறோம். இப்போ என்னதான் அட்வான்ஸ் லெவல்ல மோட்டார் மிஷின் வந்தாலும் நாம பேசிக்கா பெடல் போட தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. வாங்க பெடல் எப்படி போறதுன்னு கத்துக்கலாம். நிறைய பார்த்துருப்பீங்க, டைலரிங் பற்றி பார்த்துருப்பீங்க. அதாவது பொதுவாக என்ன நடக்குன்னா, ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி தைக்கிறது, சுடிதார் எப்படி கட் பண்ணி தைக்கிறது, நைட்டி எப்படி கட் பண்ணி அது மாதிரி தான் பார்த்துருக்கீங்க. நான் வந்து பேசிக்லேருந்தே சொல்லித்தரலாம் அப்படின்னு ஒரு இதில் நான் சொல்லித்தரேன். நிறைய பேர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தைய கிளாஸ் போனீங்கன்னா எப்படி எடுத்தோடனே உங்களுக்கு ப்ளவுஸ் சொல்லி தர மாட்டாங்க. எப்படி முறையாக கற்றுக்கலாமோ அதை கற்றுத்தரேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்ன தான் மோட்டர்லாம் இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு பெடல் போட கற்றுக்கணும். பெடல் போட கற்றுக்கிட்டோம்னா தான் நமக்கு எது தெரியும். அந்த பெடல் போட கற்றுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு மிஷினில் இந்த ஊசியை கழட்டிடணும். நம்ம ஏன் ஊசியை கழட்டுறோன்னு சொன்னாக்க, பெடல் போடும்போது நம்ம ராங்காக போட்டோம்னா அந்த ஊசியை வந்து உடஞ்சிடும். ஸோ என்ன பண்ணணும், பெடல் போட கற்றுக்கிறதுக்காக நம்ம அந்த ஊசியை கழட்டிடணும். சும்மா ஒரு 10 நிமிஷம் தான். பெடல் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. 10 நிமிஷம் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். அது இப்போ என்ன பண்ணணும், அந்த பெடலில் உங்கள் காலை 2 காலையும் இப்படி வச்சுக்கணும், சேர்த்து வச்சுட்டு உங்கள் மிஷினில் அந்த சைடில் வீல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கையில் உங்கள் சைடு சுற்றி விடணும். அப்படி தான், அப்படியே சுற்றுங்க, அப்படியே சுற்றி விடணும். அப்படி சுற்றும் போது உங்கள் மிஷின் அப்படியே இதாகும். அப்போ என்ன பண்ணணும், அப்படியே பெடலை மிதிக்கணும். பெடலை மிதிக்கணும். வீல் அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே சுற்றுங்க. அப்படியே சுற்றிக்கிட்டே ஃபஸ்ட்டு தையல் புதுசாக மிதிக்கிறவங்கள இருந்தால் ஒரு 2 நாளைக்கு கால் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அது பழகி போயிடும். அப்படியே மிதிக்கணும். அப்படியே மிதிச்சுட்டு அப்படிதான். இப்போ நிறுத்துங்க. நிறுத்திங்களா? இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே மிஷினை ஸ்டார்ட் பண்ணனாவே அந்த வீலை சுற்றி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? இதை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே காலில் அப்படியே மிதிக்கணும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த பெடல் மிதிக்கிறனால ஒரு 2 நாளைக்கு கால் வலிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி அது சரியாயிடும். பழக்கம் இல்லாதனால அப்படி இருக்கும். மற்றபடி அதெல்லாம் சரியாயிடும். பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா சுற்றுதுங்களா? நிறுத்தி போடுங்க. போடுங்க. அப்படியே போடுங்க. சுற்றுங்க. இப்படிதான். அதே மாதிரி நீங்கள் நிறுத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு பெடல் வந்துடும். ஓகேவா? சப்ஸ்கிரைப் எல்லோரும் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற டெய்லரிங் கிளாஸ் உங்கள் மொபைல் தேடி வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்யூ.